ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய பிரதரோட லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் தெரிகிறவர் தான் கயல் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் கலைசெல்வன் மேகநாதன். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களை அப்ரோச் பண்ணார் பில்டிங்க்கு. நாங்கள் பில்டிங் கட்டுற பிளானில் இருந்தோம். ஸோ இப்போ வந்து இவர்கிட்ட வந்து அவர் வந்து எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, நாங்கள் A1 கிரேட் இன்ஜினியர், உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக பில்டிங் கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இவர் அக்ரிமெண்ட் போட்டு இவர் எப்படி நடந்துக்கிட்டாரு, எப்படி வந்து பில்டிங் கட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நான் இந்த வீடியோவை எதுக்கு பதிவு பண்ணுறேன்னா, வீடு கட்ட போகிறவங்களும் இனிமேல் வீடு வந்து பில்டரை வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறவங்களும் உஷாராக இருங்க அப்படின்றதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோவை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை போடுறேன். மெயினாக இந்த பில்டர்கிட்ட வந்து நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரிய வரும் எப்படி அவர் வந்து ரூஃபிங் பண்ணியிருக்காரு, எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு, எப்படி வந்து பிரிக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டி இல்லாமல் பிரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டோட அலைன்மெண்ட்டில் இருந்து வீட்டோட ஸ்டெப்ஸோட மெஷர்மெண்ட்டில் இருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இம்ப்ராப்பராக இருந்தது. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நாங்கள் இதனால் டிசப்பாயிண்ட் ஆனோம். ஸோ ஃபர்தராக நாங்கள் அவரை வந்து அவரை வந்து ரீச் பண்ணி ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டப்போ அவர் வந்து நான் வரேன் நேரில் அப்படின்னு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து அவர் நாங்கள் வெயிட் பண்ணோம் வருவாருன்ட்டு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு பில்டிங் வந்து ரொம்ப தரமாக இல்லை அப்படின்ற தெரிஞ்சு போச்சு. நாங்களும் கண்டுபிடிச்சிட்டோன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஃபர்தராக வந்து நாங்கள் மறுபடியும் ரீச் பண்ணி அவர்கிட்ட கேட்டோம் எப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு. எங்ககிட்ட எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே அவர் தரல, வரேன்னு மட்டும்தான் சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் தெரியும், மறுநாளே நாங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்ட மறுநாளே வந்து அடியால் அனுப்பி எங்கள் பில்டிங் கிட்ட எந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் பில்டிங் ஆல்ரெடி நாங்கள் வேறு ஒரு பில்டரை வச்சு இந்த குவாலிட்டியாக இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ராக்ரஸ் பண்ணுறதுக்காக பில்டிங்கில் ஆளுங்களை வச்சுருந்தோம். இவர் வந்து அடியால் வச்சு அவங்கள பில்டிங் கட்டக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும், சிசிடிவியில் நாங்கள் கேப்சர் பண்ணதை பார்த்தா தெரியும். மேற்கொண்டு இவர்கிட்ட வந்து எங்கள் பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அவர் தர மாட்டேங்கிறாரு, எங்ககிட்டயும் வர மாட்டேங்கிறாரு. எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இவரை பற்றி தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் இனிமேல் பில்டிங் கட்ட பிளான்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஒரு பில்டரையும் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக அவரை பற்றி விசாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை சொல்லணுன்னா இவர் இன்ஜினியரே கிடையாது. ஸோ இந்த பதிவில் நாங்கள் தெரியப்படுத்துறது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் உஷாராக இருங்க பில்டிங் கட்டுற விஷயத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேயே நாங்கள் வந்து இப்போ வந்து மறுபடியும் எல்லாத்தையும் இடிச்சிட்டு அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண செவருலேருந்து எல்லாமே இடிச்சிட்டு மறுபடியும் நாங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் இதனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஹியூஜ் அமௌண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கு. கடனெல்லாம் வாங்கி இவரால் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமான நிலைமைக்கு வந்து நாங்கள் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நான் எல்லாேருக்கும் தெரிய வைக்கிறது என்னென்னா, உஷாராக இருங்க பில்டரை சூஸ் பண்ணுறதுல. இவர்கிட்ட நீங்கள் கொடுத்து மோசம் போகாதீங்க. இவரை பற்றி தெரிஞ்சதுன்னா மறுபடியும் நீங்கள் தெரிஞ்சே இவர்கிட்ட பில்டிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நஷ்டம் தான் ஏற்படும். ஸோ பி கேர்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.